ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரம்யா பிரகாஷ். இன்றைக்கி தூதுவளை ரசம் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளைந்தலை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பின்னாடி முள்ளாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும், முள்ளாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். ஒரு கறிப்பிலந்தலை, 10 பல் பூண்டு, 5-6 சின்ன வெங்காயம், வரமிளகா 4 எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருளெல்லாம் இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா கொரன்னு அரைச்சிக்கணும். நெவுன்னு அரைக்காமல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். நெகுன்னு இல்லாமல் அம்மியில் போட்டு அரைச்சா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு தக்காளி பழம் இந்த அளவுக்கு போட்டு புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க தாளிக்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, அரைச்சி வச்சிருக்கிற விழுதை அதில் போட்டுடலாம். நல்லா வணங்கணும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சளிக்கு ரொம்ப நல்லது. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணங்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. ஸோ கரைச்சி வச்ச புளி கரைசலை அதில் ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். ரசம் கொஞ்சம் நேரம் கொதிக்கிற அளவுக்கு கூட தேவையில்லை, நுர கட்டுற அளவுக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணால் போதும். ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்குது. சளிக்கு இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வெங்காயம் குழம்புக்கு போடுற சின்ன வெங்காயம் அப்படியே தோலோடு எடுத்து மை கொத்தி இருக்குல்ல, அதில் அப்படியே கொத்தி வச்சுருக்கேன். இது அப்படியே தீயில் சுட்டோம்னா பாருங்கள், இது அப்படியே நல்லா தீயில் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா சுடணும். நல்லா சுட்டதுக்கப்புறமா அது தொளிச்சு சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு 3 டைம் அந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னா வெங்காயம் சளி சீக்கிரமாக க்யூர் ஆயிரும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. இந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இது நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா தொளிச்சு சாப்பிட்டோம்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். வெங்காயத்தை தொளிச்சு சாப்பிட்டு சுடு தண்ணி வச்சு குடித்தோம்னா ஒரு நாளைக்கு 3 டைம் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக சளி க்யூர் ஆகிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் இந்த அளவுக்கு நல்லா நுர கட்டிக்கிச்சு. நுர கட்டினோடனையும் ஆஃப் பண்ணிடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கிற அளவுக்கு விடக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் ரெடி ஆயிடுச்சு, தூதுவளை ரசம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.